வெல்கம் டு ரிஷாஸ் ரெசிபி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து சிக்கன் crockets. இப்போ அதுக்கு வேணுங்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்கலாம். சிக்கன், வேக வச்ச சிக்கன் இந்த மாதிரி பிச்சு பிச்சு போட்டுக்கணும். நான் 1/2 kg எடுத்துருக்கேன். தென் சீஸ் க்யூப்ஸ் எடுத்துக்கணும். பால் வந்து 2 கப்பு. ஆனியன் எடுத்துக்கணும். கார்லிக்கு, சால்ட்டு, பெப்பரு, எக்கு 2 எடுத்திருக்கேன். அப்புறம் மைதா 1 கப் எடுத்திருக்கேன். பிரெட் க்ரம்ஸ் எடுத்திருக்கேன். இப்போது செய்கிறது பார்க்கலாம். ஆயில் ஹீட் ஆனோடனே கார்லிக் போட்டுக்கணும். கார்லிக் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். கொஞ்சம் ப்ரௌனாக ஃப்ரை ஆனதுக்கப்புறமேலு ஆனியன்ஸ் போட்டுக்கலாம். நான் வந்து 8 பல் பூண்டு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரே ஒரு ஆனியன் எடுத்திருக்கேன். நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். நான் வந்து ஆயில் ஊற்றிட்டுருக்கேன். ஆயிலுக்கு பதிலாக பட்டர் இருந்துச்சுன்னா பட்டர் வந்து போட்டுக்கலாம். ஸோ இப்போது இது நல்லா சாட்டே ஆனதுக்கப்புறம் மைதா ஆட் பண்ணிக்கலாம். மைதா ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணணும். சாட்டே பண்ணால் கொஞ்சம் ட்ரை ஆகிற அளவுக்கு சாட்டே பண்ணிக்கணும். மைதா நல்லா வந்துட்டு சாட்டே ஆனதுக்கப்புறமேலு பால் வந்து ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் இது ட்ரை ஆனோன்னே நான் வந்து 1 கப் மைதாக்கு ஒரு 3 கப் இல்லைன்னா ஒரு 2 கப் பால் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது கொஞ்சம் நல்லா க்ரீமியாக வர அளவுக்கு சாட்டே பண்ணிக்கணும். கொஞ்சம் க்ரீமியாக வந்ததுக்கப்புறமேலு நம்ம சீஸை வந்து கிரேட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த கிரேட் பண்ணி வச்ச சீஸை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் ஒட்டுக்கா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இது நல்லா ட்ரை ஆயிரும். கொஞ்சம் க்ரீமியாக அந்த மாதிரி வந்துடும். இதுக்கப்புறம் வந்துட்டு பெப்பரும் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். சும்மா அந்த ஃப்ளேவருக்காக கொஞ்சோண்டு பெப்பரும் அப்புறம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் வந்துட்டு இது பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துடும். இதுக்கப்புறமேலு இதை நம்ம கொஞ்சம் கையில் ஆயில் போட்டு அந்த மசாலா எடுத்துகிட்டு ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணிவிட்டு இதை எக்கில் ஒரு தடவை டிப் பண்ணணும். அப்புறம் பிரெட் க்ரம்ஸில் ஒரு தடவை டிப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா இதையுமே இந்த மாதிரியே பண்ணிக்கலாம். நல்லா கோட் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இது கொஞ்சம் நேரம் அப்படியே செட் ஆகணும். செட் ஆகிட்டதுக்கப்புறம் ஆயில் ஹீட் ஆனோன்னே ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நல்லா ஆயில் ஹீட் ஆனோன்னே ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லா இதையுமே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.